என்னாச்சு அமுகு டுமுகள் அமால் டுமால் அமுகு டுமுகள் அமால் டுமால் அமுகு டுமுகள் अपना ही साया देख के तुम जाने जहां शर्मा गए अभी तो ये पहली मन நாங்களும் பொங்குவோம்ல கலந்து பயல உன் சைஸ் என்ன அவ வயசு என்ன எங்க வச்சிட்டு என்ன அவளை பார்க்கல ஏய் வில்லன் ஸ்மைல் பச்சிகளாம் அம்மா பறவைகளாம் கத்தினம் வேலை பறவைகளாம் வெள்ளமா சொல்லு பலவிதமாய் வந்து ரங்குதம்மா உச்சா உச்சா வருது அடக்க முடியல எந்த ஒரு பொருளுமே இருக்கும் போது அதோட அருமை தெரியாது. சரி நம்ம நினைப்போம் செத்தாலாவது தாலி சும்மா இருப்பான்னு. அப்போ இல்ல பேசுவேன், நான் செத்து போயிட்டேன், அதுக்கப்புறம் போய் பேசிட்டு இருக்கேன். சொல்றி. ஹலோ மூச்சு பறிச்சு எத்தனை ஃபோன் பண்ணிட்டு முளைங்க பார்த்த முக்கி ஃபோன் வைடி. நம்ம பீட்டர் கே அண்ணா மாதிரி யாராலையும் வந்துட்டு ஃபோர்ஸ் காமெடி பண்ணவே முடியாது. வாயத்தர்றா பண்ணடா பையா காஞ்சி போனா காஜி பையா லவ்வஸ் டே வருது எங்க கொட்னு போற ஓயோகிய போட போறியா சிங்கிள் சிங்கிள்னு தான் சொல்ல போற செங்கலை தூக்கி வைட்ட அச்சி மண்டைய தர செங்கலை தூக்கி வைட்ட அச்சி மாண்ட தோற அதெல்லாம் பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்ற. அட நம்பியா பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு. பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும். பாரு சிங்கிள் சிங்கிள்னு தான் சொல்ல போற யார முறைக்கிற? ஆமா மச்சான் முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற? எதுக்கு திருப்பி முறைக்கிற? எல்லாம் வாங்க அடிக்கிறது ஆசிக்கிறீங்க. வா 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 முறைக்கிற சீடியற. சூப்பர் பவசமா சிக்கிரா. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா இவர் பெரிய புலிப்பு சாரி பிலிப். சூப்பர் ப்ரோ. என்னடா கோவில் கட்டணும் டொனேஷன் வாங்கிட்டு இருக்கியாமே? என் தேவதை பெத்த உங்க அம்மாவுக்கு கோயில் கட்டணும் தான் டொனேஷன் வாங்கிட்டு இருக்கேன். மலம பித்தான் பித்தாதே மலம பித்தான் பித்தாதே மலம பித்தான். சாரிங்க, நீங்க சில்லற வாரத நான் பார்த்துட்டேன், என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரே வாட்டி சிரிச்சுக்கலாமா? ப்ளீஸ் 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 சிரிச்சு தொலைங்க. படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுரா, தலை வலிக்குதே. பேசுறதுக்கு பயமா இருந்தா என் கையை வேணா பிடிச்சுக்கோங்க சார். நான் வேணா உங்க இடுப்பை பிடிச்சிக்கிட்டுமா? வேலா மூஞ்சி அப்படி வைக்காதடா மச்சான், ஒரு செல்ஃபி எடுப்போம் வாங்க. எவ்வளவு நேரம் தான் இப்படியே இருக்கிறது? இவன் போட்டோ எடுப்பானா மாட்டானா? அட போடா போடா. என்ன பாக்குற? உண்மைதான்டா பாக்குறேன். ஆனா தாடி இருக்கிற பசங்களை பிடிக்குமா, தாடி இல்லாத பசங்களை பிடிக்குமா? தாடி வச்சிருக்க பசங்க தான் எனக்கு பிடிக்கும். ஐயோ, நான் ஒண்ணு கேட்டா நீ ஒண்ணு சொல்ற. ஆள பாரு.
இருக்காத பொண்ணு எல்லாம் பிடி பார்லர் எபிட்ரா பிகரை கரெக்ட் பண்ணுவானா நீ என்ன பாக்குற மாதிரி நான் உன்னை பார்க்கலையே. ஏன் சார் அழுகுறீங்க சார்? சவுண்ட் வரலையே சார். எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க. அழாதீங்க சார், அழாதீங்க. பாடு கம்பரசம் தரட்டுமா இன்பரசம் தரட்டுமா? ஆணியே புடுங்க வேணாம் வாங்கடா. இவன் ஒரு உதவாகற, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகற, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போகும். என்ன பிகரு என்ன பீஸ் இது என்ன ஐஸ் இதெல்லவோ ஐஸ் Come on, let's go. Let's go. Let's go. Let's go. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.